வணக்கம் நண்பர்களே. ரெட்மி தரப்புலேருந்து ரீசெண்டாக ரெட்மி 9A அப்படின்னு ஒரு என்ட்ரி லெவல் ஸ்மார்ட் ஃபோனை லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெட்மி 9A மொபைலை பற்றி பார்த்தோன்னா, இதுக்கு முந்தின ஜென்ரேஷனான ரெட்மி 8A டுவெல் அப்படின்ற மொபைல்லேருந்து ஃபீச்சர் வைஸ் ஒரு சில காம்ப்ரமைஸ் பண்ணி அக்ரெசிவாக கம்மியான விலையில் லான்ச் பண்ணப்பட்ட மொபைல் தான் இந்த ரெட்மி 9A. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ரெட்மி 9A மற்றும் ரெட்மி 8A டுவெல் இந்த ரெண்டு மொபைலுக்கும் இடையிலான ஸ்பெசிஃபிகேஷன் வைஸ் கம்பேரிசனை தான் பார்க்க போகிறோம். கூடவே இந்த ரெண்டு மொபைலில் எந்த மொபைலை யார் யாரெல்லாம் வாங்கலாம் அப்படின்ற என்னோட பர்சனல் ஒப்பீனியனையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேனல் சோழாஸ் டெக் ஒப்பீனியன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலிமா வந்தடையும். ஃபஸ்ட்டு டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ ரெட்மி 9A மொபைலில் 6.53 இன்ச் சைஸ் கொண்ட டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ரெட்மி 8A டுவெல் மொபைலில் 6.22 இன்ச் சைஸ் கொண்ட டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு மொபைலோட டிஸ்பிளேவுமே HD+ ரெசல்யூஷன் கொண்ட IPS LCD டிஸ்பிளே. ரெட்மி 9A மொபைலில் 20:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோடு கொடுத்துருக்காங்க. ரெட்மி 8A டுவெல் மொபைலில் 19:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோடு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெட்மி 8A டுவெலை காட்டிலும் கொஞ்சம் பெரிய டிஸ்பிளேவாக கொடுத்துருக்கிறது ரெட்மி 9A மொபைலுக்கு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து பில்ட் குவாலிட்டின்னு பார்க்குறப்போ ரெட்மி 9A மற்றும் ரெட்மி 8A டுவெல் ரெண்டு மொபைலுமே பிளாஸ்டிக் பாடியில் தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. ரெட்மி 9A மொபைலில் கார்னிங் கொரில்லா கிளாஸ் எதுவுமே யூஸ் பண்ணல. ஆனால் ரெட்மி 8A டுவெலில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேக்கு கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கார்னிங் கொரில்லா கிளாஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கிறது ரெட்மி 8A டுவெல் மொபைலுக்கு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து சிம் ஸ்லாட்னு பார்க்குறப்போ ரெண்டு மொபைல்லையுமே டெடிக்கேட்டட் சிம் ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டு மொபைல்லையுமே 2 சிம் ப்ளஸ் 512 GB வரைக்குமான எக்ஸ்டர்னல் மெமரி கார்டை போட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து பயோமெட்ரிக் செக்யூரிட்டின்னு பார்க்குறப்போ ரெட்மி 9A மற்றும் ரெட்மி 8A டுவெல் ரெண்டு மொபைல்லையுமே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுக்கல. ரெண்டு மொபைல்லையுமே ஃபேஸ் அன்லாக் ஆப்ஷன் இருக்குது. அடுத்து பேட்டரி கெப்பாசிட்டி அண்ட் சார்ஜிங்னு பார்த்தோன்னா ரெண்டு மொபைல்லையுமே 5000 mAh கொண்ட பேட்டரி கொடுத்துருக்காங்க. ரெட்மி 9A மொபைலில் மைக்ரோ USB சார்ஜிங் போர்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெட்மி 8A டுவெல் மொபைலில் டைப் C சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு மொபைல்லையுமே அவுட் ஆஃப் த பாக்ஸ் 10 வாட் சார்ஜர் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரெட்மி 9A மொபைலில் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷன் எதுவும் கிடையாது. ஆனால் ரெட்மி 8A டுவெல் மொபைலில் பார்த்தீங்கன்னா 18 வாட் வரைக்கும் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. அடுத்து பேட்டரி லைஃப்னு பார்த்தோன்னா இந்த ரெண்டு மொபைல்லையுமே 5000 mAh கொண்ட பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு மொபைலுமே யூசேஜை பொறுத்து ஒரு நாள்லேருந்து 1.5 நாள் வரைக்கும் சார்ஜ் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அடுத்து ப்ராசஸர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ ரெட்மி 9A மொபைலில் MediaTek Helio G25 ப்ராசஸரை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராசஸர் 3 மாதத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ணப்பட்ட ஒரு லேட்டஸ்ட்டான ப்ராசஸர். இதுவே ரெட்மி 8A டுவெல் மொபைலில் பார்த்தோன்னா Snapdragon 439 ப்ராசஸரை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராசஸர் 2 வருஷத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ணப்பட்ட ஒரு ப்ராசஸர். இந்த ரெண்டு ப்ராசஸருமே 12 நானோமீட்டரில் பில்ட் பண்ணப்பட்ட ஆக்டோகோர் ப்ராசஸர். இந்த ரெண்டு ப்ராசஸருமே 2 GHz கிளாக் ஸ்பீடில் ரன் ஆகிட்டு இருக்கு. Helio G25 ப்ராசஸரோட AnTuTu பெஞ்ச்மார்க் ஸ்கோர்னு பார்க்குறப்போ 91,000 அளவுக்கு இருக்குது. Snapdragon 439 ப்ராசஸரோட AnTuTu பெஞ்ச்மார்க் ஸ்கோர்னு பார்க்குறப்போ 99,000 அளவுக்கு இருக்குது. ஸோ பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்குறப்போ இந்த ரெண்டு மொபைலுமே டெய்லி நார்மல் யூஸ்க்கு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும். ஆனால் கேமிங் பர்ஃபார்மன்ஸ்னு வரப்போ நம்ம ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்க வேண்டியது இருக்கும். இந்த ரெண்டு மொபைலோட ப்ராசஸருமே பட்ஜெட் மொபைலில் கொடுக்கக்கூடிய ஒரு என்ட்ரி லெவல் ப்ராசஸர். ஸோ இந்த ரெண்டு மொபைல்லையுமே அதிக கெப்பாசிட்டி கொண்ட கேம்ஸை ஹையர் கிராஃபிக்ஸோடு ப்ளே பண்ணுறப்போ ஃப்ரேம் ட்ராப்ஸ் மற்றும் லேக் இருக்கும். ஆனால் நார்மல் மற்றும் லோவர் கெப்பாசிட்டி கேம்ஸை லேக் எதுவும் இல்லாமல் ப்ளே பண்ணிக்க முடியும். அடுத்து சாஃப்ட்வேர்னு பார்க்குறப்போ ரெட்மி 9A மொபைலில் Android 10 பேஸ் பண்ணி MIUI 12 கொடுத்துருக்காங்க. இதுவே ரெட்மி 8A டுவெலில் பார்த்தீங்கன்னா Android 9 பேஸ் பண்ணி MIUI 11 கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு மொபைலுமே MIUI வரதுனால ரெண்டு மொபைல்லையுமே பாப்அப் ஆட்ஸ் மற்றும் ப்ளோட்வேர்ஸ் இருக்குன்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கேமராஸ்னு பார்க்குறப்போ ரெட்மி 9A மொபைலோட ரியர் சைடில் 13 மெகா பிக்சல் கொண்ட சிங்கிள் கேமரா தான் கொடுத்துருக்காங்க. இதுவே ரெட்மி 8A டுவெல் மொபைலோட ரியர் சைடில் பார்த்தீங்கன்னா 13 மெகா பிக்சலுக்கான ப்ரைமரி கேமரா ப்ளஸ் 2 மெகா பிக்சலுக்கான டெப்த் சென்சர் இப்படி டியூவல் கேமரா செட்டப்போடு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் பார்த்தோன்னா ரெட்மி 9A மொபைலில் 5 மெகா பிக்சலுக்கான செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ரெட்மி 8A டுவெல் மொபைலில் பார்த்தீங்கன்னா 8 மெகா பிக்சலுக்கான செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரான்னு பார்க்குறப்போ ரெட்மி 9A மொபைலை காட்டிலும் ரெட்மி 8A டுவெலில் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருக்காங்க. அடுத்து டைமென்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ரெட்மி 9A மொபைலில் 165 mm ஹைட்டோடையும் 77 mm வித்தோடையும் 9 mm திக்னஸோடையும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட்மி 9A மொபைலோட வெயிட் 194 கிராம் அளவுக்கு இருக்குது. இதுவே ரெட்மி 8A டுவெல் மொபைலில் பார்த்தோன்னா 156 mm ஹைட்டோடையும் 75 mm வித்தோடையும்
9.4 mm திக்னஸோடையும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட்மி 8A டுவெல் மொபைலோட வெயிட் 188 கிராம் அளவுக்கு இருக்குது. அடுத்து சார் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ரெட்மி 9A மொபைலோட ஹெட் சார் வேல்யூ 0.528 வாட் பர் கேஜி அளவுக்கு இருக்குது. பாடி சார் வேல்யூன்னு பார்க்குறப்போ 0.791 வாட் பர் கேஜி அளவுக்கு இருக்குது. இதுவே ரெட்மி 8A டுவெல் மொபைலில் பார்த்தோம்னா 0.236 வாட் பர் கேஜி அளவுக்கு ஹெட் சார் வேல்யூ இருக்குது. 1.538 வாட் பர் கேஜி அளவுக்கு பாடி சார் வேல்யூ இருக்குது. ஸோ ஓவராலாக சார் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ ரெட்மி 8A டுவெல் மொபைலை காட்டிலும் ரெட்மி 9A மொபைலில் ரொம்பவே கண்ட்ரோல்டாக கொடுத்துருக்கிறது ரெட்மி 9A மொபைலுக்கு ஒரு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ரெண்டு மொபைலையும் இருக்கக்கூடிய பேலன்ஸ் அதர் ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெட்மி 9A மொபைலில் ப்ளூடூத் வெர்ஷன் 5.0 கொடுத்துருக்காங்க. ரெட்மி 8A டுவெல் மொபைலில் ப்ளூடூத் வெர்ஷன் 4.2 கொடுத்துருக்காங்க. ரெட்மி 9A மொபைலில் ஒயர்லெஸ் எஃப்எம் ஆப்ஷன் இல்லை. ரெட்மி 8A டுவெல் மொபைலில் ஒயர்லெஸ் எஃப்எம் ஆப்ஷன் இருக்குது. அடுத்து கலர் ஆப்ஷன் சொல்லிட்டு பார்த்தோம்னா ரெட்மி 9A மொபைலை பிளாக், ப்ளூ மற்றும் க்ரீன்னு 3 கலரில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுவே ரெட்மி 8A டுவெல் மொபைலை பார்த்தோம்னா ஒயிட், ப்ளூ மற்றும் க்ரேன்னு 3 கலரில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரேம் அண்ட் ஸ்டோரேஜ் ஆப்ஷன் பார்த்தோம்னா ரெட்மி 9A மற்றும் ரெட்மி 8A டுவெல் ரெண்டு மொபைலையுமே 2GB ரேம் 32GB இன்டெல் மெமரி கொண்ட ஒரு வேரியண்ட்லேயும் 3GB ரேம் 32GB இன்டெல் மெமரி கொண்ட ஒரு வேரியண்ட்லேயும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு மொபைலோட ப்ரைஸ்னு பார்க்குறப்போ ரெட்மி 9A மொபைலோட 2GB ரேம் 32GB இன்டெல் மெமரி கொண்ட வேரியண்ட்டை 6799 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. 3GB ரேம் 32GB இன்டெல் மெமரி கொண்ட வேரியண்ட்டை 7499 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுவே ரெட்மி 8A டுவெல் மொபைல் என்ன ப்ரைஸ்க்கு சேல் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா 2GB ரேம் 32GB இன்டெல் மெமரி வேரியண்ட் 7499 ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்குது. 3GB ரேம் 32GB இன்டெல் மெமரி கொண்ட வேரியண்ட் 8299 ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்குது. ஃபைனலாக இந்த ரெண்டு மொபைலில் எந்த மொபைலை யார் யார் சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். எனக்கு என்ட்ரி லெவலில் இருக்கிறதுலே கம்மியான ப்ரைஸில் ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், ஆன்லைன் கிளாஸ் மாதிரி அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய டிஸ்பிளே கொண்ட மொபைல் கம்மி விலையில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், ப்ரைமரி மொபைல் இல்லாமல் செகண்டரியாக ஒரு மொபைல் தனியாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ரெட்மி 9A மொபைல் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இதுவே கொஞ்சம் பெட்டரான கேமரா செட்டப்போடையும் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோடையும் கூடிய மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், வீட்டில் பெரியவங்க மற்றும் வயசானவங்களுக்கு ஒரு நல்ல பில்ட் குவாலிட்டியோட கார்னிங் கொரில்லா கிளாஸ் ப்ரொடெக்ஷனோட ஒரு மொபைல் வாங்கி தரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ரெட்மி 8A டுவெல் மொபைல் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களையும் இந்த ரெண்டு மொபைலை பற்றின கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.